பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே வந்துட்டு இந்த ஒரு பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு வாட்டர் அவுட்லெட்டு. ஸோ நம்ம அலசி துவைச்ச தண்ணி வந்துட்டு கீழே இந்த டியூப் வழியாக தான் வெளியே வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி ஏரியல் பவுடர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு மேனுவல். ஸோ நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது வந்துட்டு இது வந்துட்டு இன்லெட் பைப்பு. ஸோ இது என்ன எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிக்க போகிறாங்க. அந்த பைப்பை மாற்றிட்டு 4 ஸ்க்ரூ லூஸ் பண்ணுங்க. சரி, ஓகேங்க. ஜஸ்ட் அதில் இன்சர்ட் பண்ண முடியுங்களா? அதில் பண்ண முடியாதுங்க. கீழே இருக்கிற பைப்பில் வேணாலும் பண்ணலாம். ஆனால் இதில் பைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு இந்த 4 ஸ்க்ரூ இருக்கு இல்லைங்களா, லூஸ் பண்ணிவிட்டு பைப்பை சென்டரில் வச்சுட்டு 4 ஸ்க்ரூவும் டைட் பண்ணிங்கன்னா அப்படியே நின்று. ஓகே, லீக்கேஜும் வராது. லீக்கேஜ் வராது. சரி, ஓகே. இது வந்து இப்படி டாப்பில் இருக்கிற பைப்பில் தான் போடணுங்களா, இல்லை இந்த மாதிரி இதுலேயே போட்டுக்கலாமா? இங்கேயும் கூட செட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஓகே. எந்த சைடில் வேணால் இருக்கலாம். ஆனால் வாட்டர் வந்து ப்ரெஷரை மட்டும் நல்லா இருக்கும். நல்ல ப்ரெஷர் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ஸோ இது நல்லா டைட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப லூஸ் பண்ணிக்காதீங்க. சும்மா 2 முறை மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு 4 ஸ்க்ரூ டைட் பண்ணதுக்கப்புறம் இதை டைட் பண்ணணும். ஓ, அதுக்கு மேலே இதை டைட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ரப்பர் இருக்குது. ரப்பர் லாக் ஆகிக்கும். லீக்கேஜ் எதுவும் வராமல் லாக் ஆகிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இது இருக்கு இல்லைங்களா. ஸோ இது வந்து நம்ம சிலிண்டர் மாட்டுறோம் இல்லைங்களா. ஆமாம். ஸோ அதே மெத்தட் தான். ஓகே ஓகே. ஓகேங்களா. இதை எடுத்துட்டு ஜஸ்ட் வச்சு மறுபடியும் கழட்டுறதுங்க. கழட்டும்போது இந்த லாக்கை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுங்க. ஓகே. லெஃப்ட்டில் இந்த லாக் ஆகிடுச்சு. ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த லாக் ஜஸ்ட் ஒரு வச்சு ப்ளூ கலர் தண்ணி கீழே யூஸ் பண்ணுங்க. ஓகே ஓகே. சும்மா எடுத்திங்கன்னா வராது. அந்த லாக் லாக்கை எடுத்துட்டு கீழே எடுத்தாலே வந்துடும். இதுக்குன்னா வந்துடும். ட்ராவலிங்கில் ட்ரம் வந்து ஆடிட்டே வருங்க. அதுக்காக ஓகே. ஆடாமல் இருக்க. ஓகே ஓகே. அது இருக்குங்க, எது பூச்சியெல்லாம் உள்ளே போகாமல் இருக்கவா? வெளியே ஏதாவது இருக்குங்க. நிறைய இருக்குங்களே. ஓ, சரிங்க. ஒயருங்க ஹைட்டு பார்த்தீங்களா? மண் இருக்குங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ணீங்களா? இல்லை, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னா சுத்தம் பண்ணால் இருக்கிறதுனால அது வோல்டேஜ் கம்மியாக வந்திருக்கும். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயரே ஃபுல்லாக இதாக இருக்குங்களா. இல்லை, பூச்சியெல்லாம் கூடு வச்சுருக்கோம்ல. அது போட்டுக்கலாம். அது போட்டு ஜஸ்ட் சும்மா இதை ஆன் பண்ணி பார்த்து. இதில் எப்படிங்க இன்பில்ட்டு ஸ்டெபிளைஸ் ஆகிக்குங்களா, இல்லை ஓகே நம்ம ஸ்டெபிளைசர் டாப்பட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்களா? ஓகே. ஏன்னா ஃப்ளக்சுவேஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுக்குள்ள ஃப்ளக்சுவேஷன் வரும். ஓகே ஓகே. மண் அதனால தான் கம்மியாக வருது. மண் அதனால தான் வோல்டேஜ் கம்மியாக வந்திருக்குங்க. இதான் ஆனா பவர் ஆன் ஆஃப் சவுண்டே வருமா? சவுண்டு வந்துச்சா இப்போ?
எப்படி யூஸ் பண்ணுறது சொல்லிடலாங்களா? ஸோ உள்ள கிளாத் போடும்போது பாக்கெட்டில் காயினும் சின்னதாக இருக்கா நல்லா செக் பண்ணிக்கணும். ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த சைடில் போய் உள்ளே வந்து சிக்கிக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வாரண்டியில் கவர் ஆகாது. ஸோ அதனால் உள்ளே போடும்போது பாக்கெட்டில் காயினும் சின்னதாக இருக்கா நல்லா செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் போடுற கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு மேலே கிளாத் போடாது. ஏன்னா தண்ணி வரும்போது துணி மேலே வரும். உள்ளே போட்டிங்க அப்படின்னா துணி மேலே வந்து வெளியே போய் வந்து சிக்கிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா துணி இந்த அளவுக்கு வரும், நமக்கு தெரியாது. சரி, ஓகேங்களா? போட்டு முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிக்கணும். லிக்விட் ஆர் பவுடர் ரெண்டில் ஏதோ ஒன்று இந்த இடத்துல. ஓகேங்களா? போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த டோரையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவர். ஓகே, பவர் ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் சூஸ் பண்ணணும். நமக்கு முதல்ல 2 பட்டன் ப்ரோக்ராம் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு 8 ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 4 ப்ரோக்ராமுக்கு இந்த ப்ரோக்ராம் 1, இந்த 4 ப்ரோக்ராமுக்கு ப்ரோக்ராம் 2. ஓகேங்களா? நம்ம எந்த மாதிரி கிளாத் போடுறோமோ கிளாத்துக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல்ங்கிறது நார்மலாக வர எல்லா கிளாஸும் பற்றி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்டில், உள்ளன் ஐட்டம்ஸு, சாரீஸு, அடுத்து வந்து ஸ்டோன் வச்சது, எம்ப்ராய்டரிங் பண்ணது, அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜென்டில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குயிக் வாஷ். ஸோ குயிக் வாஷ்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக அழுக்கு இல்லை, ஒரு 2-3 கிளாத் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் குயிக் வாஷில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 1/2 ஹவருக்குள்ளே அந்த ப்ராசஸ் உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் அண்ட் ஜீன்ஸ். ஸோ ஸ்ட்ராங் ஐட்டம் ஜீன்ஸு, ஸ்கர்ட்டனு, பெட்ஷீட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஏதாவது ஸ்ட்ராங்கான ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் போட்டு வாஷ் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் 2. ஸோ ப்ரோக்ராம் 2ல் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ப்ரீ வாஷ். ப்ரீ வாஷ்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே தண்ணி ஊற வச்சு எடுத்து வரும் துணியை. ஸோ இந்த மிஷினில் போடும்போது நீங்கள் ஊற வச்ச துணியை உள்ளே போடக்கூடாது. ஏன்னா ஊற வச்சு போட்டிங்க அப்படின்னா மிஷின் சென்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாட்டர் எடுக்கிறது, டைமிங், வாஷ் பண்ணுற டைம் தான் ஃபிக்ஸ் பண்ணும். ஸோ ஊற வச்ச துணியை போட்டிங்கன்னா ஓவர் வெயிட் காட்டும். ஸோ அதனால நமக்கு நிறைய தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும், டைமிங் பூரா எக்ஸ்டன் ஆகிடும். ஸோ அதனால் உள்ளே போடும்போது ட்ரை கிளாத் போட்டுட்டு ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னா ப்ரீ வாஷ் நார்மலே செட் பண்ணிக்கணும். ஸோ இதில் செட் பண்ணும்போது மிஷினை ஊற வச்சு துவைச்சிடும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா வாஷே வந்து 2 டைம் நடக்கும், 2 தடவை வாஷ் பண்ணி தரேன் நமக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அக்வா ரிசர்வ். ஸோ இது வந்து நம்மளோட ஏரியாவுக்கு தேவைப்படாது. சென்னை மாதிரி ஏரியாவில் எப்போ தண்ணி வருதோ அப்போ வந்து உள்ள தண்ணியை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேவரேட். நம்ம இது வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி டைமில் மோஸ்ட்லி வந்து நம்ம நியூ கிளாத்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதுதான் மோஸ்ட்லி அழுக்கு பெருசாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து டப்ளிங், இது நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ வேணுங்கிற ப்ராசஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே சென்ஸ் பண்ணி செட் ஆகிடும். இன்கேஸ் நம்ம வேணும் அப்படின்னா மேனுவலாக சூஸ் பண்ணுறதுக்காக இந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல், எவ்வளோ வாட்டர் நமக்கு வேணுங்கிறத நம்ம செட் பண்ணிக்கலாம். 1 to 6 உங்களுக்கு எந்த லெவல் வேணுமோ அந்த லெவலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாஷ் 3 to 25. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே மினிட்ஸு. ஸோ இந்த இதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம் 3 to 25க்குள்ளே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிங்ஸ் 1 2 3 இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து ஹவு மெனி டைம்ஸ், எவ்வளோ தடவை, 1 time 2 time ஆர் 3 time. ஸோ எத்தனை டைம் வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னுன்னா புளியறது. ஓகேங்களா? புளியறது லோ, மீடியம், ஹை. லோங்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இப்போ நார்மலில் வந்து நம்ம கூட ஏதாவது ஒரு எம்ப்ராய்டிங் பண்ண ட்ரெஸ்ஸு இல்லை ஒரு ஸ்டோன் வச்ச ட்ரெஸ் ஏதாவது போட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து லோவில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து அந்த எம்ப்ராய்டிங் ஸ்டோனும் வந்து பெருசாக போகாது. மீடியமில் போகுது அப்படின்னா மீடியமில் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு நல்லா புளிஞ்சு வேணும்னா ஹையில் வச்சுக்கலாம். ஸோ இதில் எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது வேணும்னா பண்ணலாம் மேனுவலாக, இல்லை நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம் ப்ரோக்ராம் சூஸ் பண்ணிங்கன்னா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீப்பர், இப்போ சவுண்ட் கேட்டுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த சவுண்ட் வந்து லோ, ஹை. லோவில் வேணும்னா லோவில் வச்சுக்கோங்க, ஹையாக வேணும்னா ஹையாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்கேஸ் நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது வச்சுருக்கோம், பக்கத்தில் இருக்குன்னா லோவில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தூரமாக எங்கே இருக்கோம், வெளியே இருக்கோம், நமக்கு சவுண்டு கேட்கணும் அப்படிங்கிறது ஹையில் வச்சுக்கலாம். ஓகே. ஸோ எல்லா ப்ராசஸும் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மிஷின் ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ வந்து ஸ்டார்ட் கொடுத்ததுக்கு முன்னாடி டேப் வந்து ஓப்பனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த ஹோஸ் எடுத்து நம்ம கீழே போட்டுருக்கோம்னு செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணாமலோ இது கீழே போடாமலோ விட்டுருந்தீங்கன்னா இந்த இடத்துல எரர் காட்டிக்கிட்டே இருக்கும். ஐஇ எரர் வருது அப்படின்னா தண்ணி உள்ளே வரலன்னு அர்த்தம். ஓஇ எரர்னா தண்ணி வெளியே போகலன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டிஇ எரர். ஸோ இது வந்து டோர் ஓப்பனில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ டோரை திரும்ப க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 times இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மிஷின் மறுபடியும் ரன் ஆகும். ஏதாவது டவுட் இருக்குங்களா? இல்லை. ஓகே, பை டிஃபால்ட் வந்துட்டு எவ்வளோ டைம் எடுத்துக்கோங்க? இதெல்லாம் எதுவுமே நம்ம செட் பண்ணல அப்படின்னா அதுவே சென்ஸ் பண்ணி டைம் எடுத்துக்கும். நீங்கள் எவ்வளோ கிளாத் போடுறீங்க கிளாத்தை பொறுத்தது. ஓகே, அப்போ ரின்ஸ் பண்ணுறது அது எல்லாமே டிஃபால்ட்டாக எவ்வளோ? டிஃபால்ட்டாக தான் நீங்கள் எல்லாமே கிளாத் நீங்கள் எவ்வளோ கிளாத் போடுறீங்களோ அதை பொறுத்தது தான் இருக்கும். ஓகே. நிறைய கிளாத்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ப்ராசஸும் மிஷினை செட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் செட் பண்ணிக்கிறக்க அந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகே.
வேறு ஏதாவது டவுட்? ஸோ பவர் போச்சு அப்படின்னா ஸ்டாப் ஆகிடுமா இல்லை 17 மினிட்ஸ்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருந்து தான் வரும். புரியல. 17 மினிட்ஸ்க்குள்ளே ஆ இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டில் இருந்து தான் வரும். ஓகே. ஓகேங்களா? அதை தாண்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த எங்கே ஸ்டாப் ஆப்ஷன் ஆச்சோ ஸ்டாப் ஆச்சோ அதுலேருந்து ரீகண்டினியூ ஆகும். ஓகே. வேறு ஏதாவது டவுட்? 17 மினிட்ஸுக்கு உள்ள இப்போ ஆஃப் ஆனது வந்துருச்சு அப்படின்னா கண்டினியூ ஸ்டார்ட் ஆகிக்கலாம். கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்ட் கொடுத்து 17 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா ஆஃப் ஆனது திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓ ரைட். ஓகேங்களா? 17 மினிட்ஸ் தாண்டிச்சு அப்படின்னா உங்களுக்கு புதுசாக வாஷ் பண்ணிக்கும். அந்த 17 மினிட்ஸ்க்குள்ளே இருந்ததுன்னா புதுசாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகி வாஷ் ஆகிக்கும். இப்போ ஆஃப் ஆகி போயிட்டு வந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்பிட்வீனில் நம்ம எடுத்துக்கலாங்களா அவ்வளோ கிளாத்ஸு? அது எப்படி இப்போது சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் எடுத்துட்டா எல்லா ப்ராசஸும் ஸ்டாப் ஆயிரும் எல்லா ஆட்டோமேட்டிக்காக? ப்ராசஸும் ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் துணியை வெளியே எடுத்துட்டீங்க, திரும்ப டோரை க்ளோஸ் பண்ணி திரும்ப ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அதே ப்ராசஸ் போய்ட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் ஆஃப் பண்ணிங்க, இந்த பவர் ஆஃப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ப்ராசஸ் போகும். ஓ ரைட். இப்போ துணி எடுத்தாலும் அந்த ப்ராசஸ் ஆகும். அப்படி ப்ராசஸ் ஆகிட்டே வரும். அப்போ நம்ம துணி எடுத்துட்டு இப்போ பாதியோட நிற்கிது, நான் வேண்டாம் ஏதாவது சுச்சுவேஷன் வேணாம் கிளாத் எடுத்துட்டு பவர் ஆஃப் பண்ணால் போதுமா? பவர் ஆஃப் பண்ணால் போதும். பட் உள்ள தண்ணி இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணியை வெளியே எடுக்கிறதுக்கு பவர் ஆன் பண்ணிவிட்டு ஸ்பின் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற தண்ணி மட்டும் வெளியே போகும். ஓ ரைட். அதுதான் 12 மினிட்ஸ் ஆகும். ஸோ அந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே நீங்கள் எப்பவும் போல் அது தண்ணி வெளியே போகிறக்கே 12 மினிட்ஸ் ஆகும். ஸ்பின் ஆகி தண்ணி வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஸ்பின் வரும். ஸோ இதில் அந்த 12லேருந்து உங்களுக்கு 9 ஆர் 7 ஏதோ வரும், சம்திங் வரும். ஸோ அது வந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே. அந்த பாஸ் எதுக்குண்ணா? பாஸ் பட்டன் ஆனால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு ஆப்ஷன் வந்து ஸ்டார்ட் கொடுத்துட்டோம், பாஸ் பண்ணுறதுக்கு பாஸ் பண்ணுறோம். அப்போ அப்படியே ஸ்டாப் ஆகிடுமா? அப்படியே அது எந்த ப்ராசஸில் இருந்துச்சோ அதே ப்ராசஸில் இது வந்து அப்போ 17 மினிட்ஸ்க்குள்ளே அந்தெல்லாம் கணக்கு இல்லை, எப்போ வேணாலும் இப்போ பாஸ் நம்ம பண்ணி பாஸ் பண்ணி இடையில ஓப்பன் பண்ணிக்கலாமா? பாஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே. ஓப்பன் பண்ணி போட்டு இடையில கிளாத் சேனல் ஆட் பண்ணிக்கலாமா? ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ஓகே. அதுக்கப்புறம் இன்னொன்று, இது எத்தனை வாட்ஸ் தேவைப்படும்? வாட்ஸ் எவ்வளோ எடுக்குங்க இது வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு? 230 வாட்ஸ். ஓ அவ்வளோதான். 230 வாட்ஸ். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணலாமா உங்களுக்கு? சரி, நம்பர் வாங்கி. கேரண்டி 10 இயர்ஸ். டோட்டல் மொத்தமாக உங்களுக்கு மிஷினுக்கு வாரண்ட்டி 2 வருஷம், மோட்டருக்கு மட்டும் 10 வருஷம். ஓகேங்களா? 2 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேன் டிசாஸ்டர், அதாவது நம்ம எதாவது உடச்சிட்டோம் அப்படின்னா அது வாரண்ட்டியில் கவர் ஆகாது. அதே மாதிரி அன்மேன் டிசாஸ்டர், இது எலி கடிக்கிறது, பூச்சி போகிறது, எறும்பு போகிறது, அதனால ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வாரண்ட்டியில் கவர் ஆகாது. ஓகேங்களா? ஸோ மற்ற எந்த ப்ராப்ளம் வந்தாலும் 2 இயர்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தந்துடுவாங்க. 2 இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மோட்டருக்கு மட்டும் அடுத்த 8 இயர்ஸ்க்கு வாரண்ட்டி வரும். அந்த 8 இயர்ஸில் உங்களுக்கு மோட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா சர்வீஸ் சார்ஜ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மோட்டருக்கான காசு பே பண்ணுவாங்க. ஓகே. வேறு இப்போது சப்போஸ் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் இப்போ மேலே வந்தது கீழே வந்தது அப்படின்னா இந்த மிஷின்ஸ் இன்பிட்வீனில் ஆஃப் ஆகிக்குமா இல்லை எப்படி? இல்லைங்க, ரொம்ப லோ வோல்டேஜ் வருது அப்படிங்கும்போது மிஷின் வந்து உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே மாறி மாறி வேலை செய்வாங்க. மால் ஃபங்க்ஷன் பண்ணும். மால் ஃபங்க்ஷன் கண்டிப்பாக பண்ணும். ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா உங்களுக்கு போர்டு அந்த மாதிரி இப்போ கட் ஆஃப் ஆகிற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது இல்லை? வேணும் அப்படின்னா நமக்கு தனியாக கட் அவுட்டர் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ ஏதாவது வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னு ஃப்ளக்சுவேட் ஆகுது, இல்லை ஒரு 180 வோல்ட்டுக்கு கீழே போகுது, இல்லை 260 கட் ஆஃப் ஆகி ஏதாவது மிஷின் ஆஃப் ஆகிற மாதிரி அந்த இருக்கும். மாதிரி டைமில் வந்து கட் அவுட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல ஒன்று மாட்டுவோம், கட் அவுட்னு சொல்லிட்டு. ஸோ அதை மாட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே கட் பண்ணிடுவோம். இன்கேஸ் ரொம்ப ஓவர் வோல்டேஜ் வந்து ஃப்ளக்சுவேட் இருக்குது அப்படின்னா நமக்கு இங்கேயே கட் பண்ணிடுவோம். அப்போ 180 to 230 அந்த ரேஞ்சு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது எவ்வளோ வருங்க? அது உங்களுக்கு ஒரு 1200 500 அந்த ரேஞ்ச். அது ப்ளக்லேயே ப்ளக் டோட்டல் சேம் ப்ளக் மாதிரி தான் இருக்கும். ப்ளக் பண்ணிவிட்டு அதனால மறுபடியும் நம்ம ப்ளக் பண்ணிக்கலாம். அது எப்படி கன்வெர்ட்டர் மாதிரியா? அதான் ஃப்ளக்சுவேஷன் இல்லாமல் இருக்கும். நம்ம மிஷின் போகாது. ரொம்ப ஃப்ளக்சுவேட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர் போயிடலாம். பூஸ்டரே வாங்கிக்கலாம். அதுக்கு லோ வோல்டேஜ் வருது அப்படின்னா நீங்கள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர் போயிடலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் வந்து 180 160 இருந்தாலும் ஸ்டெபிலைஸ் யூஸ் பண்ணி கொடுக்கும். ஆமாம். ஸோ அப்போ வந்து நமக்கு மிஷின் கண்டினியூஸாக ரன்னிங்கில் இருக்கும். எப்பவுமே ஒரே வோல்டேஜ் கிடச்சிட்டு இருக்கும் மிஷின். ஆனால் கட் அவுட்டர் வந்து என்ன வோல்ட் வருதோ அந்த வோல்ட் அப்படியே வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு 180 கீழேயோ இல்லை 260க்கு மேலேயோ போனால் கட் ஆஃப் பண்ண வரும். ஓகே. இது இப்போ நம்ம பவர் ஆஃப் பண்ணாமல் மேலே சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடாதுங்களா? இல்லை பண்ணலாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு திரும்ப ஆன் பண்ணீங்க அப்படின்னா எந்த ப்ராசஸ் இருந்துச்சோ அதே ப்ராசஸ் திரும்ப கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணாலும் இங்கே பண்ணீங்க அப்படின்னா அது கரண்ட் போகிற கரண்ட் மாதிரி. அந்த ஒரு
அப்புறம் இந்த போர்டு வந்துட்டு எந்தெந்த மிஸ்டேக்ஸ்னால ஃபால்ட் ஆகும், எதெல்லாம் பண்ணக்கூடாது? இதில் நீங்கள் எதுனாலும் பண்ணலாம். நம்ம பண்ணுற எந்த பிரச்சனைக்கும் அது வந்து ஒன்றும் ஆகாது. ஏதாவது எறும்பு போனால் அந்த கரப்பாம்பூச்சி போகிறது, எலி போயிடுச்சுன்னா கடிச்சு எடுத்துடும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கோங்க. வேறு டவுட்ஸ்? ஓகே, அடுத்து மெயின்டெனன்ஸ் மொத்தம் 3 விஷயம் இருக்குது. 3 விஷயத்தை நீங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த இது இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் தான் வந்து நம்ம அந்த இதை கனெக்ட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இன்லெட். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபில்டர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். தண்ணியில் வர டஸ்ட் எல்லாமே இதில் தான் கலெக்ட் ஆகிருக்கும். ஸோ இதை வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம தண்ணி எப்படி இருக்குது அதை பொறுத்தது வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை கழட்டி க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா ஊசி வச்சு க்ளீன் சும்மா எடுத்துகிட்டு ஒரு ப்ரஷ் ஒன்று வச்சு அப்படியே நீட்டாக அந்த மாதிரி ரப் பண்ணிங்க அப்படின்னாலே அது போயிடும் இல்லையா? ஓகேங்களா? ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப உள்ளே வச்சுட்டு மேலே வச்சு டைட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபில்டர். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி விரல் வச்சுட்டு 2 விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? இதில் தான் இந்த டஸ்ட் எல்லாமே போய் அப்படின்னா நம்ம துணியில் வர லென்த் எல்லாமே இதில் தான் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இது எவ்ரி சிங்கிள் வாஷ் நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி. ஓகேங்களா? இது எப்படிங்க க்ளீன்? ஸோ இதோட நீங்கள் இதை எடுத்துகிட்டு இதே மாதிரி ஏதாவது ப்ரெஷ் வச்சு வச்சுட்டு வச்சுங்க அப்படின்னா எல்லாம் வெளியே போயிடும். தண்ணியில் காட்டினீங்கனாலே போயிடும். எவ்ரி வாஷ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோதான். இதை மட்டும் ஓப்பன் பண்ணுமா? இதெல்லாம் தனியாக ஓப்பன் பண்ண தேவையில்லை. அதெல்லாம் பண்ண வேண்டியது. இது மட்டும் தான் ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணிங்கனாலும் இந்த இடத்துல தான் இருக்கும் எல்லா டஸ்ட்டும். க்ளீன் பண்ணிட்டு திரும்ப உள்ளே வச்சு ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து இந்த மாதிரி லாக் ஆகிடும். ஸோ இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா லாக் ஆகிடும். ஓகேங்களா? ஓகே. செகண்ட் ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டப் க்ளீன். ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வர செடிமெண்ட்ஸு, துணியில் இருக்கிற அழுக்கு, நம்ம போடுற பவுடரில் இருக்கிற சுண்ணாம்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளாக இந்த ட்ரம்முக்கு பின்னாடி வந்து அப்படியே படிய ஆரம்பிச்சிடும். ஓகே. ஸோ இது வந்து கொஞ்சம் நாளாக ஸ்கேலிங் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது வந்து பாறை மாதிரி ஆக உப்பு கட்டுற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டப் க்ளீன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகே. ஸோ இந்த இது அழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பிரச்சனை கொண்டு வரும் நமக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரம்லேருந்து ஓவர் ஸ்மெல் வர்றது. கொஞ்ச நாள் கழிச்சு ட்ரம்லேருந்து ஓவர் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம போடுற துணியில் எல்லாத்துலேயுமே அது ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வாஷ் குவாலிட்டி இப்போ இருக்கிற வாஷ் குவாலிட்டி கொஞ்ச நாள் கழிச்சு இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி ட்ரம்மில் அழுக்கு இருக்குது. அழுக்குலேயே அழுக்கு போட்டால் ஏன்னா இப்போ ட்ரம் க்ளீனாக இருக்குது, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நாளாக ட்ரம்மை வந்து இந்த உள்ளே இருக்கிற அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால நமக்கு ஒரு 7 இயர் 8 இயர் அதாவது ஒரு 10 to 12 இயர் இருக்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 இயர்ஸ் தான். ஸோ நம்ம மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு மிஷினை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா லாங் லைஃப் கிடைக்கும். ஓகே. ஸோ அதுக்கு தான் இந்த டப் க்ளீன் ஆப்ஷன். 30 வாஷ் நீங்கள் வாஷ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த டப் க்ளீன் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு தனியாக டீஸ்கேல் ஆசிட் பவுடர் இருக்குது. அந்த ஆசிட் பவுடர் டேரெக்டாக ட்ரம்குள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ளஸ் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா மிஷின் செல்ஃப் க்ளீன். சும்மா இந்த உள்ள ட்ரம்குள்ளே இல்லை சைடில் ட்ரம்குள்ளே உள்ளே போட்டு டப் க்ளீன் ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துருங்க. தண்ணி ஆஸ் யூஷுவல் அதெல்லாம் ஃபில் ஆகிட்டு எல்லாமே மற்ற எல்லாத்தையும் அவ்வளோதான். ஓகேங்களா? ஏதாவது டவுட்? அவ்வளோதான். இப்போ பற்றி ஃபில்டரிங்க பர்ச்சேஸ் பண்ணி பில்டப்